to see that someone from India who came to our seminar workshop some 5-6 years ago has had such an achievement and a success that we could not ignore that some of our teachings have actually made it home, been able to make some photographs that has captured recognition worldwide. And be here is a big honor to see that he is putting a book together of such a quality and different images, not only photographically, but in a country where questionable images may raise eyebrows, may have different opinions in the different cultures, that I believe that photography is an international language. And photography, it is just like for you guys, what you portray in the media and the pictures, the same way like we make photographs. We have a message to say, a message to tell them. And I believe there's a strong message in La Ramachandran's book, Photography, that should and will have a recognition from the many different sides of the world that recognize beauty, culture, sexuality, which is also an important thing. It is to not portray it in a wrong way, but accept as it is from different cultures, different people, humans, and who we are. Sutta Centerfold seminar that will be taken on a place on the 6th. It is a very good example for any photographers who wants to come and participate and see the lighting techniques that has brought the success to La Ramachandran in such a short time that we in the United States, we are quite taken. I would have never in a million years believed that he is going to go and do something that I was dreaming of in a country where a lot of things are taboo, so to say. Yeah. If you have any questions, please let me know. Do you have any questions? No. Me personally, I love to collaborate with other girls, and I love pets. Okay. Do you have a pet? I mean, when I'm not alone on photo, but when it's like just a capture moment, you know, I can be myself on my own. You want a pet? You have a pet, like, oh, have you always wanted? I'm always traveling, so I'm மிக்ஸ் பண்ணி ஒரு மெட்டியா பாத்துங்கிற ஒரு கேட்டகரியில்
So in the book working upcoming like photographer, then art directors, designers, makeup artists, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் நாங்கள் வந்து கம்மிங் 7 செப்டம்பர் ஈவினிங் 6 o'clock லான்ச் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் இட்ஸ் ஆஃப்டர் 3 days. ஸோ இது ரன்னாகும். தென் பிட்வீன் கேப் வி ஆர் பிளானிங் ஃபார் ஒன் செமினார். இந்த செமினார் என்ன பர்பஸ்னா, நான் வந்து ஒரு 6.5 இயர்ஸ் பிஃபோர் நான் ஜெம்மோ போய் மீட் பண்ணேன். நான் அங்கேருந்து எஸ்டிசி அதாவது சூட்டர் சென்டர் ஃபோன் காலேஜ்லேருந்து வெளியில் வந்ததுனால இன்றைக்கி எனக்கு ஒரு பெரிய ரெகக்னேஷன் இருக்குது. இந்த ரெகக்னேஷன் எப்படி வந்ததுன்னா, ஆல் ஜெமோ ஒன்லி. இந்த ரீசன் என்னென்னா, அவர் என்ன நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து மேலே கொண்டு வந்தார். யூ டோன்ட் ஃபாலோ த இந்தியன் கல்ச்சர், யூ டோன்ட் ஃபாலோ த யூரோப்பியன், யூ கேன் கம் அவுட், வெளியில் வா, நிறைய விஷயங்களுக்கு வெளியில் வா, இதெல்லாம் ஃபோட்டோகிராஃபி இல்லை. இந்த ரீசன் என்னென்னா, இவரோட ஈச் இமேஜஸ் ஸ்டோரி டெல். ஒரு ஃபோட்டோகிராஃபி இருக்குன்னா அந்த ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரி ஜெமோட இமேஜஸ் வந்து யூ கேன் செக். இன்னைக்கு வந்து இந்தியாவில் அப்ராடில் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஆஃப் செலிப்ரிட்டி. இந்த ரீசன் என்னென்னா, மெனி ஆஃப் த ப்ராடக்ட், அதாவது கெனான் இருக்கட்டும், நிக்கான் கேட்டகரியாக இருக்கட்டும், இப்போ டிஜேவாக இருக்கட்டும், ட்ரோன் இன்ஸ்பெக்ட்ரோன், இது எல்லாத்துக்கும் இவர் மூலியமாக தான் ஸ்டோரி டெல்லிங் இருக்கும். இந்த ரீசன் என்னென்னா, அவருடைய ஃபோட்டோகிராஃபி அவ்வளோ ஸ்பீச், இவர் பேசுகிறாரோ இல்லையோ அவருடைய ஃபோட்டோகிராஃபி பேசும். இதை தான் எனக்கு அவர் டீச் பண்ணார். வீடியோ ஸ்பீச் உங்களோட ஃபோட்டோகிராஃபி பேசுவோம், ஏன்னா இந்தியனோட லாங்குவேஜ் தெரியும் நம்ம எப்படி பேசுவோம் என்னென்னு. ஸோ இதெல்லாம் மீறி இன்னைக்கு அதாவது என்னுடைய கனவு வந்து நினைவாயிருக்குன்னா சாப்பிட். இந்த ரீசன் என்னென்னா, என்னுடைய 8 இயர்ஸ் ஃபோட்டோகிராஃபி கேரியரில், அதாவது 10 இயர்ஸ் நான் ட்ராவல் பண்ணியிருந்தாலும், 8 இயர்ஸ் என்ன ஒரு ஃபோட்டோகிராஃபராக நான் நினச்சி ஒரு 6.5 இயர்ஸ் இவர் கூட ட்ராவல் பண்ணி இன்றைக்கி இருக்கேன். ஸோ இந்த ஃபோட்டோகிராஃபி எல்லாமே என்னுடைய நெக்ஸ்ட் லெவலுக்கான ஸ்டோரிஸ். நாட் ஈஸியர் மை ஜேர்னி, ஏன்னா இந்த ஜேர்னி நான் கடந்து வரது அவ்வளோ ட்ராவல் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். ஸோ அதை தான் நாங்கள் வந்து இப்போ பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃபோட்டோகிராஃபி டெஃபினெட்லி எல்லா இருக்கிற அப்கமிங்கில் இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸாக இருக்கும், மேக்கப் ஆர்டிஸ்ட், டிசைனர்ஸ், ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னுடைய பிகேந்த சீன் எல்லாமே, இது வந்து ஜஸ்ட் பிகேந்த சீன் கொஞ்சம் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதே மாதிரி தான் என்னுடைய ஃபோட்டோகிராஃபி எல்லாம் ஒரிஜினாலிட்டி. ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஃபோட்டோவும் பார்க்குறப்ப தெரியும் இது எந்த லெவலில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் அந்த ஐடியா பார்ப்போம்.